எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது சத்தான அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை விட நம்ம போடுற பருப்பு வகைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு கொள்ளு பருப்பு, பாசிப்பயிறு 1/4 கப்பு, துவரம்பருப்பு 1/4 கப்பு, ஒவ்வொரு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊறணும். ஒரு பாத்திரத்தில் அரிசி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம லைட்டாக வெதுன்னு சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு அதில் ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணி வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும், ரொம்ப சுட தேவையில்லை. இப்போ ஊற்றியாச்சு. இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். 2 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கழுவிட்டு வந்துடலாம். இதை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைக்கிற அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 4 மிளகாய் வத்தல் வச்சுருக்கேன். அது 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, மாவுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இந்த ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதி இருக்க அரிசியை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவோட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதுக்கு நிறைய கீரை பிடிக்கும்னா நிறைய கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ வந்து ரொம்ப வேகணும்னு இல்லை, ஒரு வதக்கிட்டு அந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரைக்கு தகுந்த மாதிரி உப்பு, ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கீரைக்கு மட்டும் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி. நம்ம புளிக்க வைக்காத மாவு கடை, அதனால் செமிக்கிறதுக்காக போடுறது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை இப்போ மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு சூட வச்சுக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரையை தவ நல்லா சூடாயிடுச்சு. மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடை கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. ஊற்றின பின்னாடி ஸ்டவ்வை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடியில் தீஞ்சிரும். இப்போ இது வெந்துருச்சு. நம்ம வந்து பரட்டி போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம திருப்பி போட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தோசை 2 சைடும் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இது வெந்துச்சு. நம்ம திருப்பி பார்த்து போட்டுக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஹெல்த்தியான அடை தோசை பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை சட்னி தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.